ज्ञानम् अबोहनं च वेदैश्च सर्वैरहम् एव वेद्यो वेदान्तकृत् वेदवित् एव चाहम्. हरे कृष्ण. हरे कृष्ण. पढ़िंग द्वामी बहुपुरुषो लोके सरस्वाक्षर एव च क्षरः सर्वाणि भूतानि गूढस्थेक्षर उच्यते. हरे कृष्ण. उत्तम पुरुषः परमात्मे युधाहृदः योगलोकत्रयम् आविश्य प्रवर्तव्य ईश्वरः यस्मात् अक्षरम् अहम् अक्षरात् अभिसोत्तमः अतो अस्मि लोके वेद च प्रदिता पुरुषोत्तमः. यो मामेव सम्मूढो जानाति पुरुषोत्तमं सर्वभावेन भारत. इति कुह्यतमं शास्त्रमिदमुक्तं मया नघ एतत् बुद्ध्वा बुद्धिमान् स्यात् कृतकृत्यस्य भारत. हरे कृष्ण. முடிச்சாச்சு மாதாஜி. சோ எனக்கு டைம் ஏன் ஆனது அப்படின்னா, எனக்கு மாதாஜி வந்து கிளாஸ் எடுக்க சொல்லி சொன்னாங்க. சைத்தன்ய சிந்தாமணி அந்த கிளாஸ் எடுத்துட்டு இருந்தேன். கடைசியில வந்து கிளம்பலாம் அப்படின்னும் போது நிறைய சந்தேகம் வந்து கேட்க ஆரம்பிச்சோமே, அது பாதியில நிறுத்திட்டு நான் கிளம்பி. அதனாலதான் வந்து 10 minutes டிலே ஆயிடுச்சு. இந்த பிரம்ம பூச்சம் இதுதான் வந்து பிரம்ம பூச்சம் அப்படின்ட்டு வந்து சொல்றது. நம்மையா பிராணமயா ஜென்ம ஞானமயா ஞானமயா அண்ட் ஆனந்தமயா. இதுதான் வந்து கான்சியஸ்னஸ் லெவல்ல வந்து எதுல வந்து இல்ல நம்ம இந்த நிலைக்கு போகணும் அப்படின்னா ஆனந்தமயா. இதெல்லாம் வந்து தாண்டி ஆனந்தமயாக்கு வந்து ஆனந்தமயாக்கு போனோம்னா ரிட்டர்ன் ஆக மாட்டாங்க அப்படின்றது அதுதான் இங்க வந்து கொடுத்து நம்ம வந்து 21 இதுதான் நேற்று நம்ம வந்து பார்த்தோம். பகவானுக்கு வந்து ஆரம்பம் கிடையாது முடிவும் கிடையாது அப்படின்றது தான் இங்க மறுபடி நம்ம மங்களாச்சரணம் பாடினா. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சாக்ஷுரோன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. हे कृष्णा करुण सिंधु दीनबंधो जगत्पति गोपेश्वर गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम राम हरे हरे. हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. வந்து 20 வந்து இதுதான் வந்து பார்த்தோம். பகவான் எப்படி வந்து அவருக்கு ஆரம்பம் கிடையாது முடிவும் கிடையாது. அவர் வந்து இந்த நிறைய வந்து சேஞ்சஸ் வந்து நம்ம ஜடபூமியில வந்து ஆயிட்டே இருக்கு. சேஞ்சஸ்க்கும் அது எதனால ஆகுது அப்படின்னா த மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். அதாவது நம்மளுடைய குணங்கள், நம்ம எந்தெந்த குணத்துல நம்ம இருக்கோம் ஏத்த மாதிரி நம்ம வந்து மாறுகின்றது அப்படின்ட்டு வந்து சுத்தமே வந்து சொல்றாங்க இல்லையா. சில பேர் வந்து நம்ம வீட்டுல இருந்த வரைக்கும் ரொம்ப நன்னா பசங்கள்லாம் நன்னா வந்து பழகின்றதுங்க. வெளியூரோ இல்ல வெளிநாடோ வந்து போயாச்சு அப்படின்னா அவங்களோட ஆட்டிடியூடு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த சுற்றுச்சூழல்ல என்ன இருக்கக்கூடியதோ அந்த பழக்கம் தான் அவங்களுக்கு வந்து வரும். ஏன் அப்படின்னா அவங்களதான் வந்து நிறைய வந்து பாக்குறாங்க, நம்மள வந்து ஜாஸ்தி வந்து பாக்குறது கிடையாது அப்படின்றதுனால அந்த சுற்றுச்சூழலுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து தன்னை வந்து மாத்திக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து அவங்க இது எல்லாமே என்ன அப்படின்னா
இந்த சேஞ்சஸ், அப்புறம் வந்து இந்த குணங்கள், இது எல்லாமே என்ன அப்படின்னா ப்ராடக்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். அதாவது இந்த கதாசக்தியில இயங்கக்கூடிய இந்த ஜட பூமியோட அதுதான் வந்து உற்பத்தி பண்றது அப்படின்ட்டு சேஞ்சஸ் வந்து ஆயிட்டு இருக்கும். ஃபேஸ் ஆஃப் தி எர்த்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மாறிண்டே வந்து இருக்கும். இப்போ வந்து மாற்றம்ன்றது வேற விதமான மாற்றம். ஏன்னா யூஸ் ஆஃப் டெக்னாலஜி அதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூமியை வந்து நிறைய வந்து சீதோஷ நிலை எல்லாம் வந்து ரொம்பவே வந்து மாற்றம் வந்து அடைஞ்சிருக்கு அப்படின்றது. அதுக்கேற்ற மாதிரி இந்த உயிரினங்கள்லாம் வந்து எப்படி இயங்குறது இதெல்லாமே வந்து எதனோட இது இயக்கத்தினால அப்படின்னா மெட்டீரியல் நேச்சரோடைய இயக்கத்தினாலதான் இது. அப்புறம் நம்மளுடைய குணங்கள், அந்த முக்குணங்கள்னால இந்த ரஜோ குணம் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து நிறைய வந்து எதை தயாரிக்கிறோம், எனக்கு வந்து எங்க கண்ட்ரி வந்து நல்ல லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக சில பேர் வந்து என்ன பண்றாங்க, ட்ரக் டிராபிகிங் அதெல்லாம் வந்து நடந்தது. மணிப்பூர்ல வந்து நடக்கிறதே என்ன அப்படின்னா இந்த ட்ரக் டிராபிகிங் தான். அதை வந்து கட்டைல் பண்றதுக்கு தான் இதெல்லாம் வந்து வெடிச்சிருக்கு அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். வந்து நிறைய விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு. ஸோ அந்த விஷயங்கள் நிறைய வந்து தெரியாததுனால மேலோட்டமா வந்து ஸ்ட்ரைக்கு தான் வந்து எல்லா இடத்துலயும் போராட்டம் பண்றாங்க. போராட்டம் பண்றவங்களை கூப்பிட்டு கேட்டா என்ன விஷயம் அப்படின்னா, இன்னும் கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க, நீ வான்னாங்க, நான் வந்தேன் அப்படின்னு. அவங்களுக்கு வந்து என்ன நடக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு வந்து இது ஜஸ்ட் ஷவுட் பண்றதுக்காக வந்து வராங்க. ஸோ அது வந்து என்ன அப்படின்னா ரஜோகுணம் நிறைய வந்து சம்பாதிக்கணும், ட்ரக் டிராபிகிங், அந்த வெளிநாட்டோட சம்பந்தம் வந்து நிறைய வந்து இருந்துருக்கு அப்படின்னு. இது எல்லாமே என்ன அப்படின்னா நம்மளுடைய குணங்கள்னால இந்த வந்து மாற்றம் தான் வந்து அடையாது. ஸோ இது எது அப்படின்னா இதுதான் வந்து ப்ராடக்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர், பூமியோட அங்கம் அப்படின்னே வந்து சொல்லிடலாம். அது வந்து மாற மாற இந்த உலகம் வந்து தன்னுடைய இயற்கையை மாத்தி மாத்தி இது பண்ணும்போது கடைசியா வந்து என்ன அப்படின்னா இந்த அட்டூழியங்கள் ஜாஸ்தி ஆகும் போதுதான் உங்களுக்கு வந்து இந்த பிரளயம் வந்து இன்னொரு திவ்ய யுகம் வந்து வரும் அப்படின்ட்டே வந்து சொன்னா நம்ம எவ்வளவு வெயிட் பண்ணணும், நம்ம இருப்போமா இருக்கு, நம்ம அதுக்கு நம்ம வந்து எத்தனையோ ஜென்மாக்கள் வந்து எடுத்திருக்கோம். உள்ள 21 ஹரே கிருஷ்ண. 21 कार्य कारण कर्तृत्वे हेतुः प्रकृति उच्यते, पुरुष सुख दुःखानां भोक्तृत्वे हेतु उच्यते. हरे कृष्ण माताजी. இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக பொருள். எல்லாமே எதெல்லாம் நடக்கிறதோ அது அத்தனைக்கும் வந்து செயல்கள் அப்படின்னா ஆக்டிவிட்டிஸ். நான் இந்த செயல் செய்யறேன் அப்படின்னா அதுக்கும் வந்து நேச்சர் தான் காரணம், இந்த விளைவுகள் என்ன அப்படின்னா அதுக்கும் நேச்சர் தான் காரணம் அப்படின்றது கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. அதுதான் வந்து சொல்றாங்க. உயிர் வாழிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களே தான் எல்லாமே வந்து பண்றாங்க. ஏன் திடீர்னு மழை வருது, ஏன் இவ்வளவு வெயில் அடிக்குது அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. அதுக்கு காரணம் யாருன்னு நாம தான் அப்படின்றது நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனாலதான் வந்து தப்ப வந்து ஒத்துக்க மாட்டாங்க. தப்ப ஒத்துனாங்கன்னு வச்சுக்கோங்க, நாடு வந்து சுபிக்ஷமாகும். தப்ப வந்து ஒத்துக்காததுனாலதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து வருது. ஸோ அது உயிர் வழிகள் வந்து தன்னோட தப்ப வந்து ஒத்துக்கு. யாரு நம்ம எடுத்த உடனே அடுத்தவங்களை வந்து பிளேம் பண்றதுதான் நம்மளுடைய நோக்கமாவே. உயிர் வாழிகளின் மத்தியில் உடல் மற்றும் புலன்களின் பல்வேறு தோற்றங்களுக்கு இயற்கையே வந்து காரணம். 84 லட்சம் உயிர் வாழிகள் வேறுபட்ட உயிரினங்கள் வந்து இருக்கு. இந்த வேறுபாடுகள் வந்து ஜட இயற்கையை வந்து படைப்பாங்க. ஏன் வந்து ஒரு பூச்சி வந்து இது சின்னதா இருக்கு, ஏன் ஒரு பூச்சி பெருசா இருக்கு அப்படின்றதெல்லாம் நமக்கு வந்து ஆராய்ஞ்சோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து இந்த ஜென்மா வந்து போடவே போறாது. வந்து எல்லாமே காரணம் என்ன அப்படின்னா ஜட இயற்கை தான் காரணம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இங்க இருக்கக்கூடிய இந்தியால இருக்கக்கூடிய பூச்சி வந்து அது வெளிநாட்டுலயும் அதே மாதிரிதான் பூச்சி இருக்கும் அப்படின்றது வந்து சொல்ல முடியாது. காடுகள்லயும் அதே மாதிரி பூச்சி தான் இருக்கும் அப்படின்றது சொல்ல முடியாது. அதனாலதான் வந்து காட்டு விலங்கினம் வீட்டு விலங்கினம் அப்படின்ற ஒரு டிஃபரன்ஸே வந்து வேறுபாடுகள்லாம் வந்து நிறைய வந்து இருந்திருக்கு. குறிப்பிட்ட ஒரு உடலிலோ அல்லது மற்றதிலோ வாழ விரும்பும் உயிர் வாழியின் பல்வேறு புலனின்பங்களுக்கு ஏற்ப ஒரு குடல்கள் எழுகின்றன. இப்போ வந்து இங்க வந்து காமிக்கிறாங்க இல்லையா, இந்த பிக்சர்ல வந்து இருக்கு. நம்ம நிறைய வந்து இது என்ன நிறைய தினமுமே தெரிஞ்ச ஒரு இது நாங்க ட்ரைனிங் போகும்போது அந்த ட்ரெயினர் மாத்திரம் தினம் 3 வேளையும் வந்து நான்வெஜ் பண்ணுவாங்க. 3 வேளையும் நான்வெஜ் வந்து வேணும். அப்போ வந்து அந்த வந்து என்ன அப்படின்னா அந்த ரஜோகுணம்
ரஜோகுணம் சாப்பிடணும், அது பண்ணணும், இது பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுனால அவங்க வந்து என்ன ஆகும் அப்படின்னா அடுத்த ஜென்மால என்ன மாதிரியான உடல் எடுப்பார்கள் அப்படின்றது நம்ம வந்து தீர்மானமா வைப்பவே வந்து சொல்லிடலாம். ஏன்னா அவ்வளவு வந்து மீட்டோ ஏதோ ஒண்ணு அப்படியே அது ரொம்ப நாளைக்கே நம்ம இறந்து போற மாதிரி இன்னைக்கு அப்படி எப்படி சாப்பிடுறது இல்லை. அது வந்து எப்படி சாப்பிடும் அப்படின்னா இந்த பன்றிதான் வந்து அந்த மாதிரி சாப்பிடும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதுக்கேற்ற மாதிரியான உடல் அமைப்பு எல்லாம் வந்து அடுத்த ஜென்மால வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து அதுதான் இங்கேயும் வந்து பிரபுபாதர் வந்து அதான் எழுதியிருக்காரு. ஒரு குறிப்பிட்ட உடலில் வைக்கப்பட்ட உடனே நம்மளுடைய ஆன்மா நம்ம இந்த ஜென்மாவை நம்ம முடிச்சுட்டு அடுத்த உடலை நம்ம தேடுவோம் இல்லையா? அப்போ வந்து குறிப்பிட்ட உடலில் வைக்கப்பட்டவுடன் அந்த இயற்கையின் கட்டுப்பாட்டிற்குள் அவன் வருகின்றான். சரி, சப்போசிங் இந்த பிக்சர்ல இருக்கக்கூடிய அந்த பையனும் பொண்ணும் அவங்க வந்து அடுத்த ஜென்மால வந்து பன்றியாக பிறக்க நேரிட்டா, சோ பன்றிக்கு என்னெல்லாம் குவாலிட்டிஸ் இருக்கோ அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து அக்வயர் ஆயிடுவான். ஆனா நான் பன்றி தான், ஆனா நான் போன ஜென்மால பையனா இது மனுஷனா இருந்ததுனால அந்த குவாலிட்டி தான் நான் வச்சுப்பேன் அப்படின்றது வந்து கிடையவே வந்து கிடையாது. சோ நம்ம எந்த சூழல்ல இருக்கோமோ அந்த சூழலாக நம்ம மாறிவிட வேண்டும். இப்போ வந்து ஒரு பறவையாக இருந்தா அப்படின்னா இந்த பறவையாக தான் நம்ம இருக்கோம். பறக்கிறதுக்கு மாத்திரம் எல்லா ஊரையும் பார்க்கறதுக்கு மாத்திரம் நான் பறவையா இருக்கேன், மற்ற சமயத்துலன்னா நான் மனுஷனா இருக்கேன் அப்படின்னா அது வந்து கண்டிப்பா வந்து நடக்கவே நடக்காது அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஸோ ஜட இயற்கையின் விதிகளுக்கு ஏற்பட நம்ம வந்து செயல்பட்டாக வேண்டும். அந்த விதிகளை மாற்றுவதற்கு உயிர் வாழிகளிடம் சக்தி உண்டு. அதாவது ஒரு ஆத்மா வந்து நாயின் உடலில் வைக்கப்படுகின்றான் என்று வைத்துக் கொள்ளும். அவன் நாயின் உடலில் வைக்கப்பட்ட உடனேயே நாயை போன்று செயல்பட வேண்டும். அவனால் வேறு விதமாக செயல்பட முடியாது அப்படின்ற பன்றி அப்படின்னும் போது அவன் நிச்சயம் வந்து அவன் வந்து மலத்தை தான் அவன் வந்து தின்ன வேண்டும் அப்படின்ட்டு வந்து இருக்கு. நான் வந்து பன்றியா பிறந்துட்டேன், அப்போ அந்த ஜென்மத்துல நான் வந்து மனுஷனா இருக்கிறதுனால நான் பன்னியா இருந்தாலும் நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன், எனக்கு சாப்பாடுதான் கொண்டு வைங்க அப்படின்றது நம்ம வந்து அந்த இது வந்து நம்ம வரையறுக்குள்ள இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால பரமாத்மாவின் குருவில் அவர் எப்போதும் எல்லா சூழ்நிலையிலும் ஜீவாத்மாவுடன் இருக்கின்றார். அதுதான் வந்து இங்க சொல்றோம். நம்ம வந்து அவர் நம்ம கூட இருக்கும்போது அவரை நம்ம வந்து எப்பவுமே வந்து பக்கத்துல வச்சுட்டு நம்ம அவருடைய அட்வைஸை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதாவது புத்தின்னு வந்து சொல்றோம். பரமாத்மா வந்து எதுவாக நம்மளுக்கு வந்து தெரிகின்றார் அப்படின்னா புத்தியாக அவர் வந்து சொல்றாரு. புத்தி வந்து ரெண்டு விஷயம் சொல்றோம். பகவான் வந்து எப்பவுமே யாருமே நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணவே மாட்டாரு. நீ இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணவே மாட்டாரு. அந்த இப்படி பண்ண அப்படி பண்றது, நீ ஏன் இப்படி பண்ணிட்ட அப்படின்ற அந்த குற்றம் குறை எதுவுமே வந்து சொல்ல மாட்டாரு. உன் விஷயத்துல நீ ரைட்டுன்னா என் விஷயத்துக்கு நானும் ரைட் அப்படின்ற மாதிரிதான் அவர் வந்து இது பண்ணுவாரு ஒழிய அந்த தடங்கள் வந்து எதுவுமே வந்து பண்ண நீ வந்து ஃபாலோ பண்ண. நான் வந்து இந்த புத்தியை நான் உனக்கு கொடுக்குறது பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு வந்து கொடுக்குறேன். நீ பண்ற அப்படின்னா நீ பண்ணிட்டு அந்த ரிசல்ட் வந்து உனக்கு என்னன்றது தெரியும். அப்ப நீ வந்து வருத்தப்படக்கூடாது அப்படின்றதையும் அந்த புத்தி வந்து அந்த சொல்லும். ஸோ அந்த புத்தியை நம்ம வந்து தவற விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம மனப்போக்குல மனம் போன போக்குல நம்ம போனோம் அப்படின்னா நம்மளுக்கு நம்ம என்ன அப்படின்னா ஃபெயிலியர் வந்து மீட் பண்ணுவோம். ஃபெயிலியர்ல இருந்து ஒன்ஸ் எல்லாருமே வந்து அந்த ஃபெயிலியர்ல இருந்து திருப்பி வந்து மீண்டு வருவாங்கன்றது எல்லாராலையும் வந்து சொல்ல முடியாது. சில சமயம் அதுவே அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளியாகலோ ஆறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களை இன்டெலிஜென்ஸ் என்ன சொல்றதோ அதை வந்து நம்ம கேட்டு நடக்கணும். அதனாலதான் பரமாத்மா வந்து நம்மளுடைய இருக்காரு அப்படின்ட்டு இந்த ஸ்லோகம் மூலமா நம்மளுக்கு வந்து 2. हरे कृष्ण माता हरे जी। कृष्ण। पुरुष प्रकृति स्तो हि पुंक्ते प्रकृति जान गुणान कारणम गुण संगोस्य सत्तसत्योनि जन्मसु। हरे कृष्ण माता। हरे कृष्ण। இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றார். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுமே. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை வந்து சந்திக்கின்றான் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். நம்ம எந்த சூழல்ல இருக்க நம்ம வந்து வாயே திறக்க மாட்டோம். சில சமயம் நீங்க அது நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பேன் வாழ்க்கையிலேயே. வாயே திறக்க மாட்டோம், அங்க போய் நின்றுருப்போம். உன்னை யார் அங்க போய் இருந்து இந்த மாதிரி இது பண்ண சொன்ன வாய் திறந்துடலன்னா கூட உன்னை யார் அங்க போய் நின்று அதை வந்து வேடிக்கை பார்த்து இந்த மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டுட்டே அப்படின்ட்டு சொல்லும் போது அதையும் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்ட்டு வந்து. ஸோ ஏன் அப்படின்னா அந்த இயற்கை வந்து நம்மள வந்து அந்த மாதிரியான பல்வேறு நன்மை தீமைகள் எல்லாமே வந்து நம்மள வந்து சந்திக்க நேரிடும் அப்படின்ட்டு வந்து. ஒருத்தர் வந்து ஆக்சிடென்ட் ஆகணும் அப்படின்னு அவனுக்கு விதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா நம்ம வந்து பகவானுடைய நாமங்களை வந்து தினமே உச்சரிச்சிருந்தோம் அப்படின்னா
அந்த ஆக்சிடென்ட் ஆகி நம்ம வந்து கை உடைஞ்சு போறதுக்கு பதிலா கை வந்து ஒரு சிராய்ப்போட போடுச்சு அப்படின்னா பகவானுடைய அருள் நமக்கு இருக்கு அப்படின்ட்டு நம்ம உணர வைப்பாரு. சோ அதுதான் வந்து நன்மை தீமை வந்து நான் வந்தாலும் அந்த தீமையை எப்படி வந்து வெல்வது அப்படின்றது பகவான் வந்து அந்த புத்தியை வந்து நம்ம வந்து அதான் இங்க வந்து இப்ப பிரபுபாதர் வந்து கொடுத்திருக்காரு. உயிர் வாழ்வில் எவ்வாறு ஒரு உடல் இருந்து மற்றொரு உடலுக்கு மாற்றம் அடைகின்றன என்பதை பற்றி அறிந்து கொள்வதில் இந்த ஸ்லோகம் வந்து மிகவும் முக்கியமானதாகும். 2ஆம் அத்தியாயத்துல வந்து சொல்றாங்க இல்லையா, அந்த ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போறது எப்படி அப்படின்னா, ஒரு ஆடை வந்து கிழிஞ்சு போயிடுது அப்படின்னா அதை தூக்கி போட்டுட்டு இன்னொரு ஆடையை எடுத்துக்கிறோம் இல்லையா. அதே மாதிரிதான் வந்து இந்த ஆத்மா வந்து அந்த இந்த உடல் வந்து இதுவாயிடுது. ஏன்னா ஜென்மம் ஜரா வியாதி வந்து நம்ம வந்து அழியக்கூடிய நிலையில வரும்போது அந்த உடல்ல வந்து இல்ல நான் அந்த உடல் தான் வச்சுப்பேன் அப்படின்றத வந்து சொல்லவே முடியாது. அந்த உடல் நீக்கி நம்ம என்ன பண்றோம், இன்னொரு உடலுக்கு வந்து மாறுகின்றோம் அப்படின்ட்டு வந்துச்சு. ஸோ இந்த எப்படி மாறுறதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்றாரு. ஆடையை ஒருவர் மாற்றிக்கொள்வது போல உயிர் வாழி ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு மாற்றம் அடைகின்றான் என்று விளக்கப்படுகிறது. ஜட வாழ்வின் மீதான அவனது பற்றுதலே இந்த உடை மாற்றத்திற்கான காரணம். இங்க அதுவும் வந்து கொடுத்துட்டாங்க. நான் வந்து இந்த ஜட உடல் பற்றுதல் என்ன அப்படின்னா, எனக்கு இந்த உடம்பு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வந்து இப்ப சிலதெல்லாம் நான் வந்து இந்த ஜென்மால என்னால பண்ண முடியல, அடுத்த ஜென்மான்னு ஒண்ணு இருந்தது அப்படின்னா எடுத்து இந்த மாதிரி நான் வந்து அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம இமேஜின் பண்ணி அதை டிசையர் பண்ணோம். அது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுபவிச்சு அடுத்தது வந்து ஆசைப்படும்போது நம்ம வந்து இறந்து போயிட்டோம் அப்படின்னா அந்த ஆசையை அடுத்த ஜென்மால நம்மளுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. அதுதான் வந்து சொல்றாங்க, ஒரு ஆடை கிழிந்து மற்றொரு ஆடையை வந்து போறது எப்படி அப்படின்னா, ஜட உடலை நீக்கி இன்னொரு ஜட உடலை வந்து எடுத்துக்கிறோம் இல்லையா. அது வந்து என்ன அப்படின்னா நமக்கு வந்து பற்றுதல் வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுனாலதான் இந்த ஜட உடல். யாரெல்லாம் வந்து இந்த இது போவாங்க அப்படின்னா, இந்த ஜட உடல்ல மேல யார் பற்றுதல் இருக்கும், ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவருக்கு அந்த பற்றுதல் இருக்கும். அவங்கதான் வந்து திருப்பி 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 இந்த ஜட பூமியில பிறந்து கொண்டே இருப்பார்கள். அதுதான் இங்க வந்து கொடுத்திருக்கு. இந்த பொய்யான தோற்றத்தினால் அவன் கவரப்பட்டுள்ளவரை ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு மாறுவதே அவன் தொடரத்தான். இந்த பொய்யான உலகம் அப்படின்ட்டு வந்து சொல்றான். உலகம் வந்து உண்மை வந்து கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஆராய்ஞ்சு அலசி பார்த்தோம் அப்படின்னா நிறைய வந்து நம்ம கோவிட் வந்து ஹஸ் டாட் மெனி லெசன்ஸ்ன்னு வந்து சொல்லலாம். அப்பதான் நம்ம நிறைய வந்து சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம உறவு உறவு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். உறவு வந்து எப்படி வந்து சில சமயங்கள்ல வந்து நம்மளுக்கே வந்து ஒரு தீமையை விளைவிக்கின்றது அப்படின்றதெல்லாம் நம்ம அந்த பீரியட்ல வந்து பண்ணோம். அது இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கும் அப்படின்றதே வந்து சொன்னேன். நிறைய பேருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆயிருக்கு. ஸோ அது வந்து என்ன அப்படின்னா அந்த சமயத்துல நம்மளுக்கு வந்து நம்மளுடைய புத்தி வந்து அது பின்னாடியே போனோம் அப்படின்னா நம்ம இன்னொரு ஜட உடலையும் எடுக்கும். அதை விடுத்து நம்மளுக்கு நல்லபடியா வந்து இந்த கிளாஸஸ் எல்லாம் வைக்கிறதுனால நம்மளுடைய மைண்ட் வந்து வேற விதமா வந்து மாறி இருக்கு அப்படின்றது சொல்லலாம். பகவானுடைய நாமத்தை நம்ம சொல்லுவதற்கு வந்து நம்ம வந்து இப்போ வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணலாம். நான் வந்து போறது வந்து அவசியமா, நான் போல அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன் நடக்கவே நடக்காதா அப்படின்னு தீர்மானிக்கும் போது நம்ம வீட்டுல இருக்கிறது பெட்டர். நாம இது பகவானோட நாமத்தை சொல்லிட்டு இருந்தா நான் போதும் அப்படின்றது சொல்லலாம். நிறைய இடத்துக்கு அந்த மாதிரிதான் வந்து தோன்றதே வந்து சொல்லலாம். உண்மையிலே இந்த கொரோனா பீரியட் சும்மா இருந்தப்போ எதுவா வந்தது, இல்லாட்டி வெட்டிக்குதான் பொழுது போயிருந்திருக்கும். ஆத்துல உட்காந்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தப்போதான் இந்த மெசேஜ் எல்லாம் வரவே அப்பல இருந்து ஜாயின் பண்ணது கண்டினியூஸா போயிட்டு இருக்கு பகவான் கிருபையில. கொரோனா விஷயம் நிறைய கத்து கொடுத்துருக்கு. எல்லாமே வந்து பகவான் வந்து ஏதாவது ஒண்ணு கொண்டு வர்றாரு அப்படின்னா அதுக்கு நம்ம லெசன் தான் எடுத்து கத்துக்கணும். அதனாலதான் நிறைய பேர் பகவான் வந்து நம்ம நிறைய பேரை வந்து காமிப்பாரு. நம்ம வாழ்க்கையில வந்து பாத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம பார்த்துட்டே இருப்போம். ஒரு நாளும் ஒவ்வொருத்தரை வந்து புதுசா நம்ம வந்து பார்ப்போம். பார்க்கும்போது ஒருத்தர்கிட்ட வந்து அவருடைய அனுபவம் மூலமா நம்ம வந்து அவர் யாரு என்ன மனிதன்னா யாரு, அவங்களுடைய குணாதிசயங்கள்லாம் என்னன்னு ஒண்ணு கத்துப்போம். இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா ஒரு பாடம் வந்து ஒருத்தருடேந்து ஒரு பாடம் வந்து நம்ம யாரு வேணாதான் என் பகவான் வந்து சொல்றாங்க, யாருமே வந்து வேஸ்ட் கிடையாது. நான் நினைச்ச யாருமே வந்து வேஸ்ட் கிடையாது. எல்லாரும் வந்து ஒரு பாடத்தை வந்து புகுத்துவார்கள் அப்படின்ட்டு வந்து பகவான்.
இதெல்லாம் முன்னாடி தெரியாம இருக்கு. இப்பதான் அதெல்லாம் படிக்க படிக்கதான் இந்த மாதிரி நிறைய அனுபவிக்கிறோம். டெய்லி டே டு டே லைஃப்லயே நம்ம நிறைய அதை அனுபவிக்கிறோம். இதெல்லாம் பகவான் மூலமா தான் நமக்கு வருதுங்கிறது கண்கூட நமக்கு தெரியாது. முன்னாடி அதெல்லாம் ஒண்ணும் தெரியல. நம்ம பக்தி மார்க்கத்துல வந்து இந்த பக்தி எல்லாம் படிக்க போகவேதான் நிதர்சனமா தெரியாது ஒவ்வொன்றும் எப்படி வந்துருக்குங்கிறது. பௌதிக ஆசைகளின் காரணத்தினால் ஆத்மா வந்து சில சமயம் வந்து தேவனாக, சில சமயம் வந்து மனிதனாக, சில சமயம் வந்து மிருகமாக, சில சமயம் வந்து பறவையாக, சில சமயம் வந்து புழுவாக, சில சமயம் வந்து நீர்வாழியாக, சில சமயம் வந்து புனிதமான மனிதனாக, சில சமயம் வந்து பூச்சியாக பிறக்கின்றார். இது தொடர்ந்து கொண்டே இருக்கு. இவ்வெல்லா நிலைகளிலும் உயிர் வாழி தன்னையே அந்த சூழ்நிலையில் தலைவனாக எண்ணிக்கொள்கின்றான். நம்ம வந்து எப்பவுமே நான் வந்து சொல்லுறேன், நம்ம வீட்டுல இருந்து சாப்பாடு கட்டின்னு போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சாப்பாடு இஸ் வெரி ப்ரெஷியஸ் அப்படின்ட்டு நினைப்போம் இல்லையா? வீட்டுல இருந்து சாப்பாடு கட்டின்னு போறோம், சாப்பாடு இது பண்ண எடுத்துட்டு போகும்போது இதுதான் வந்து ப்ரெஷியஸ், நான் தான் வந்து அது ரொம்ப சாதிச்ச மாதிரி இருக்கும். திடீர்னு வந்து ஒரு பிரேக் போடுறாங்க, அந்த டிஃபன் பாக்ஸ் கவுந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், திறந்துட்டு கவுந்துடும். அப்ப அது என்ன ஆகும்? வேஸ்ட் ஆகும். அந்த சமயத்துல என்னன்னு தோணும் நம்மளுக்கு? இன்னும் மனசு கஷ்டமா இருக்கும். இவ்வளவு தூரம் ஆசை ஆசையா பண்ணிட்டு சாப்பிட முடியலையே அப்படின்னு. சாப்பிட முடியலையே அப்படின்ட்டு. இன்னொன்னு இவ்வளவுதானா நம்ம பண்ணினது, கிடையாது சாப்பாடு அப்படின்னு நினைச்சுப்போம். இவ்வளவுதானா நான் பண்ணினது, மத்த இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே, நான் பண்ணினது ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி தோணும். ஆனா முதல்ல இதுதான் வரும், பண்ணது வேஸ்டா போயிடுச்சு அப்படிங்கறதுதான் பண்ணது வேஸ்டா போயிடுச்சுன்னு ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய வருத்தம் வந்து இருக்கு. அடுத்தது வந்து இவ்வளவுதானா அப்படின்றது வந்து, இது நான் எந்த படத்துல பார்த்து கத்துட்டேன் அப்படின்னா, அந்த மூவி வந்து இந்த விக்ரம் வந்து ஆக்ட் பண்ணிருப்பான். இந்த மனநிலை சரியா இருந்தாத, என்ன மூவின்னு சேதுவா? இல்ல இல்ல, அது அந்த இது வந்து சின்ன அவனுக்கு மூளை வளர்ச்சி ஜாஸ்தி கிடையாது, அவனுக்கு குழந்தையும் வந்து இருக்கு. அந்த குழந்தைக்கு சாப்பாடு எடுத்துட்டு போவான் கோர்ட்டுக்கு. தெய்வ திருமகன். அதான் திருமகன் தான், கரெக்ட். சாப்பாடு விழுந்துடும். அப்பதான் அந்த இதை அவன் பார்த்துட்டு பிறதான் வந்து தெரியும் இவ்வளவுதானா அப்படின்னு, வாழ்க்கையே வந்து இவ்வளவுதான் அப்படின்னு. ரொம்ப ஆசை ஆசையா கட்டின்னு வந்தோம், அதை நம்மால் உடஞ்சு போயிடுது அப்படின்னு, இவ்வளவுதான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி. சோ இந்த இது வந்து ரொம்ப தொடர்ந்துட்டே வந்துட்டு இருக்கும். அதான் வந்து சொல்றாங்க, நம்மளுடைய கர்மாக்கள் தகுந்த மாதிரி நம்ம அடுத்த ஜென்மா வந்து எடுக்கிறது. ஒரு சில சமயம் பறவையாக, சில சமயம் வந்து புழுவாங்க. ஆனா 84 லட்சம் உயிர் வாழிகளை எல்லா இதையும் நம்ம எடுத்துருவோம். அது வந்து ஃபார் ஷுர் எல்லாருமே வந்து இந்த 84 லட்சம் உயிர் வாழிகள்ல ஏதாவது ஒரு இதுல வந்து இருந்துட்டேதான் வந்து இருக்குது. அதான் இங்க வந்து சொல்றாங்க, பரமபுருஷ பகவானின் தொடர்பில் அறிவை வந்து, இந்த அறிவு வந்து பகவானுடைய தொடர்புல பெற்றோம் அப்படின்னா அதற்கு தகுந்தாற்போல ஒருவர் நித்தியமான ஆனந்தமான வாழ்வை வந்து அனுபவிக்கின்றான் என்று வேதம் வந்திருக்கு. பகவானை நம்ம நினைச்சோம் அப்படின்னா அது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து உண்மையாக்கி கொடுப்பார் அப்படின்ட்டு அவருடைய இருப்பிடத்திற்கு நம்மை எப்படி போவது அப்படின்றது அந்த இதை வந்து சொல்லி கொடுப்பாரு அப்படின்னு. 23 இதுதான் இங்க வந்து பீஜ வாக்கியம் ஃபார் லாஸ்ட் 6 chapters of Gita. Living entity, desire to enjoy forges the bond between Purusha and Prakriti. So நம்ம அதான் டிசைர் டு என்ஜாய், நம்ம இந்த ஜடபூமியில ரொம்ப ஆசையா வாழணும் அப்படின்றதுனால நம்ம திருப்பி திருப்பி என்ன ஆகும் அப்படின்னா இந்த பிரகிருதி புருஷாக்குள்ளேயே நம்ம வந்து இருந்துருக்கோம் அப்படின்றது. Living entity follows a way of life according to the 3 modes of material nature. Association with material nature leads to different good and evil various species of beings. So இந்த மெட்டீரியல் நேச்சர்ல திருப்பி நான் வந்து மனுஷனா பிறப்பனான்றது டவுட் தான். நம்ம வந்து எப்படி என்ன மாதிரி என்ன இது அதுக்கு தகுந்தாற் போல நம்ம வந்து அந்த உடலை வந்து எடுப்போம் அப்படின்னு. 23 ஹரே கிருஷ்ணா. उपत्रष्टानुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहे अस्मिन् पुरुषः परः. हरे कृष्णा.
இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுவது. இதான் இங்க வந்து பிரசன்ஸ் ஆஃப் பரமாத்மா, நமக்குள்ள வந்து பரமாத்மா இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகமாக நம்ம எடுத்துக்கணும். நம்மளுடைய ஜீவாத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு. இதே வந்து இந்த மாயாவாத தத்துவத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜீவாத்மா பரமாத்மான்னு தனி கிடைக்கிறது, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்றது. அதே வந்து இந்த நம்மளுடைய இந்த கௌடிய மத் சம்பிரதாயம் பிரகாரம், வைஷ்ணவர் சம்பிரதாயம் பிரகாரம் ஜீவாத்மா பரமாத்மா வந்து தனித்தனியா, பரமாத்மா வந்து அவர் தான் வந்து எல்லா லோகத்துக்குமே வந்து உரிமையாளர் அப்படின்றே வந்து சொல்லுது. அவர் தான் வந்து எல்லாம் கடைசியா நம்ம போய் சேரக்கூடிய வந்து இடமே வந்து அவர் தான் அப்படின்றதையும், நம்மளுக்கு வந்து எல்லா அனுமதியும் அப்படின்னா நம்ம வந்து இந்த கையை அசைக்கணும், இல்ல கண்ணை மூடணும், இல்ல நம்ம இந்த பேசணும் அப்படின்னாலே அதுக்கு வந்து சக்தியை கொடுக்கறதே வந்து பகவான் தான் அப்படின்றது. பரமாத்மா தான், அவர் தான் வந்து அறியப்படுவர் அவரே அப்படின்றது. ஜீவாத்மாவுடன் எப்போதும் வீற்றிருக்கக்கூடிய பரமாத்மா பரமபுருஷனின் பிரதிநிதி என்று இங்க குறிப்பிடப்பட்டது. பரமாத்மா அப்படின்றது வந்து அவருடைய பிரதிநிதி, ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பகவான். பகவானே இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறது கிடையாது, நம்மளுடைய பரமாத்மா. சோ இங்க வந்து கொடுத்திருக்கு இல்லையா, இதுதான் வந்து அணு ஆத்மா, விபு ஆத்மா அப்படின்னு வந்து சொல்றது. இந்த அணுக்கள் இதுதான் வந்து புரோட்டான்ஸ், நியூட்ரான்ஸ், எலக்ட்ரான்ஸ் அதெல்லாம் வந்து பகவானை சுத்தி இயங்கிட்டு இருக்கு இல்லையா, அதுதான் அந்த சக்தி. அவர் சாதாரண உயிர் வாழி கிடையாது. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இப்ப வந்து அந்த நாத்திகவாதிகள்லாம் என்ன சொல்றாங்க, பகவான் வந்து நம்ம இது பண்ண முடியாது, கடவுள் அப்படின்றது ஒருத்தர் வந்து கிடையவே கிடையாது, அவரும் நம்ம போல ஒருத்தர் தான் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்றாங்க. ஒருமை தத்துவவாதிகள் உடலை அறிபவன் ஒருவனே என்று கருதுவதால் பரமாத்மாவிற்கும் ஜீவாத்மாவிற்கும் வேறுபாடு இல்லை என்று நினைக்கிறேன். இதை தெளிவுபடுத்தும்படி ஒவ்வொரு உடலிலும் பரமாத்மாவின் உடலின் பிரதிநிதியாக வீற்றிருப்பது தாமே என்று இறைவன் வந்து கூறுகிறார். அவர் ஜீவாத்மாவிலிருந்து வேறுபட்டவர். பர என்றால் தெய்வீகமானவர். அதனால்தான் அவர் வந்து பரமாத்மாவும், ஜீவ அப்படின்னாலே அது வந்து குறிப்பிட்ட களத்தின் செயல்களை அனுபவிக்கின்றான். ஜீவாத்மா வந்து அந்த எந்த உடம்பு எடுத்துட்டு இருக்காளோ அந்த வந்து அந்த களத்தை தான் வந்து அவனால அனுபவிக்க முடியும். ஆனால் பரமாத்மா எல்லைக்கு உட்பட்டவர், உட்பட்ட அனுபவிப்பாளராகவோ உடலின் செயல்களில் பங்கு கொள்வதாகவோ வீற்றிருப்பது இல்லை. இப்ப நாம ஜீவாத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்கு அப்படின்னா, பரமாத்மா என்றவர் வந்து நம்மளோட உடலை மாத்திரம் இல்ல, எல்லா உலகத்துல இருக்கக்கூடிய அண்ட சராசரங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை லோகத்துல இருக்கக்கூடிய அவங்களை பத்தியும் அவருக்கு வந்து தெரியும் அப்படின்றது நம்ம பண்ணோம். அவருடைய ரெப்ரசன்டேட்டிவா அவர் நம்ம கூடவே ஒருத்தர் துணைக்கு வச்சிருக்காரு. யாரு அப்படின்னா அவர் தான் வந்து பரமாத்மா. ஆனா அவர் வந்து எல்லா இடத்துலயும் வந்து இருப்பார். பகவான் வந்து எல்லா இடத்துலயும் வந்து இருப்பார். உடலின் செயல்களில் பங்கு கொள்பவராகவும் வீற்றிருப்பது கிடையாது. நம்ம இப்ப கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா பகவானே அப்படின்ட்டு வந்து சொல்லி நம்ம வந்து இது பண்ண, நீ தானே என்ன கீழே தள்ளி விட்ட அப்படின்றதுலாம் நம்ம வந்து சொல்லவே முடியாது. அவர் வந்து இது ஒன்லி அப்சர்வர். ஹி அப்சர்வ்ஸ், நீ என்ன பண்ற போற அப்படின்றத அப்சர்வ் பண்றாரு. உன்னோட அத்தனை இதுவும் வந்து உன்னுடைய என்ன ஸ்லைட்டஸ்ட் தப்பு பண்ணாலும் அதை நோட் பண்ணி வச்சுக்க முடியும். மாறாக அவர் சாட்சியாகவும் மேற்பார்வை செய்பவராகவும் அனுமதிப்பவராகவும் பரம அனுபவிப்பாளராகவும் வீற்றுள்ளார். அவர் பெயர் வந்து பரமாத்மா, ஆத்மா அல்ல. மேலும் அவர் தெய்வீகமானவர் அப்படின்ட்டே வந்து சொன்னார். அவர் வந்து விபு ஆத்மான்றதுனால அவர் வந்து தெய்வீகமானவர். அவருக்கு வந்து எண்ணற்ற ஆற்றல்கள் வந்து இருக்கு. இடதளத்தில் செய்யப்படும் செயல்கள் வந்து உண்மையான இன்பத்திற்கு உதவிகரமாக அமையாது என்பதை அவனுக்கு உணர்த்த அவர் உள்ளிருந்தபடியே முயல்கின்றார். இந்த ஜட நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஜட செயல்கள் செய்யப்படும் செயல்கள் உண்மையான இன்பத்திற்கு உதவிகரமாக அமையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இப்ப நான் பண்ற செயல்கள் அத்தனையும் வந்து இன்பம் வந்து தருவது கிடையாது. அதனாலதான் நிறைய பேர் வந்து இந்த கீப் ட்ரைங். நம்ம வந்து ஒரு ஒரு பிரபுஜி வந்து வேடிக்கையா வந்து சொல்றாரு, என்னெல்லாம் வந்து ட்ரை பண்ணாங்க. பழங்காலத்துல வந்து லூஸ் பேண்ட் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணாங்க, வெல் பாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே மாத்திரம் வந்து பெருசா வந்து இருந்தது. அப்புறம் தலை வந்து இப்படி வாரினாங்க, இல்ல இப்படி வாரினாங்க. லேடிஸ் எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீளமா தலைமுடி வச்சு, அப்படி இல்லை அப்படின்னா சௌரி வச்சுட்டு இருந்தாங்க. நிறைய வந்து பூ வச்சுட்டு அதை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து பாக்டர். எதுலதான் இன்பம் வருது அப்படின்னு வந்து பாக்குறாங்க. எதுலையுமே இன்பம் வரல.
அவங்க பண்ற தப்புக்கள் அத்தனையும் வந்து அவனுடைய அவனுடைய செயல்தான் அவனுக்கு வந்து அந்த தப்பு வந்து அதனோட ரிசல்ட் வந்து அவனுக்கு தான் வந்து அவன் வந்து தெய்வம் பகவானை வந்து அவன் வந்து காரணமே வந்து காட்ட முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. உனது நம்பிக்கையின் ஜடத்தளத்தில் செய்யப்படும் செயல்கள் உண்மையான இன்பத்திற்கு உதவிகரமாக அமையாது என்பதை உள்ளிருந்தபடியே வந்து அவர் சொல்றாரு. நீ வந்து செய்யறது வந்து சரியில்லை, இந்த இதுல வேண்டாம் அப்படின்றது சொல்றாரு. அவற்றை துறந்து நம்ம என்ன பண்றோம், அவற்றை துறந்து உனது நம்பிக்கையை என்னுடைய அந்த நான் என்னெல்லாம் சொல்றேனோ அதெல்லாத்தையும் நீ வந்து கேளு. நீ வந்து என்ன நினைக்கிறியோ அதை வந்து பண்ணாம நான் சொல்றத நீ வந்து பண்ண அப்படின்னா அவர் வந்து சொல்றாரு, நீ என் பக்கமா வந்து திரும்பு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இந்த ஜீவாத்மா பரமாத்மா அது ரெண்டு பறவைகள் இருக்கு. ஒரு சாட்சி பறவையா இருந்திருக்காரு, இங்க உட்கார்ந்து இருக்காரு. அந்த ஜீவாத்மா வந்து அந்த பக்கமே தான் பார்த்துட்டு இருக்க வழியே பகவானை திரும்பி இப்படி பார்க்கவே இல்லை. பகவானை பார்த்தாச்சு அப்படின்னா அவருடைய பார்வை வந்து நம்ம பேர்ல பட்டது அப்படின்னா, அந்த ஜீவாத்மா பேர்ல பட்டது அப்படின்னா அந்த ஜீவாத்மாவுக்கு நம்மளுக்கு வந்து என்ன ஜாஸ்தி வந்து அருள் வரும் அப்படின்னா அந்த தெய்வீக அருள் வந்து அவர் நமக்கு வந்து கிடைக்கும். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சமயத்துல நம்ம பாகவதம், பகவத்கீதை, சைத்தன்ய சரிதாமிர்தம், அப்புறம் வந்து நிறைய வந்து ஸ்லோகங்கள், அப்புறம் நிறைய கீர்த்தனங்கள் அதெல்லாம் வந்து பாட ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து தப்புக்கள்லாம் நம்ம கிட்டே இருந்து வந்து குறைஞ்சு போகும் அப்படின்ட்டு வந்து அதை விடுத்து அதெல்லாத்தையும் விட்டுட்டு நீ வந்து உன் பாட்டுக்கு நீ செஞ்ச அப்படின்னா அதுக்கு நான் பொறுப்பல்ல அப்படின்ட்டு பகவான் வந்து பகவான் இவ்வாறு பரமாத்மா அல்லது பரமபுருஷ பகவானின் மீது தனது நம்பிக்கையை வைக்கும் புத்திசாலி மனிதன் அறிவு நிரம்பிய நித்திய வாழ்வின் ஆனந்தத்தினை நோக்கி முன்னேற தொடங்குகின்றனர். பகவானுடைய என்ன சொல்றது, அவருடைய ஞானம், அவருடைய பத்தியான நேயம் எல்லாமே நம்ம தெரிஞ்சது அப்படின்னா நித்தியமான வாழ்க்கையை நம்ம வந்து வாழ முடியும். அப்படி இல்லைன்னா திருப்பி இந்த ஜட உடலை எடுத்துட்டே தான் இருக்கணும் அப்படின்றது. 24. हरे कृष्णा. ययेयं वेत्ति पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वथा वर्तमानोऽपि न स भूयो अभिजायते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. அதான் இங்க வந்து சொல்றாங்க ஜட இயற்கை பிலாசபி, அந்த தத்துவம் சொல்றோம் இல்லையா, அந்த தத்துவம் வந்து புரியணும். என்ன தத்துவம் அப்படின்னா ஜட இயற்கை, உயிர் வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய அந்த தத்துவத்தை யார் அறிந்து கொள்கிறார்களோ அவன் முக்தி வந்து அடைகிறார். அவனது தற்போதைய நிலையை எவ்வாறு சரி இருந்தாலும் சரி அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவது கிடையாது. இங்க வந்து உதாரணமாக யாரை காமிக்கிறாங்க அப்படின்னா பரீட்சித் மகாராஜா. அவர் வந்து அந்த சுகதேவ கோஸ்வாமி, வியாசருடைய பையன் சுகதேவர், அது அவர்கிட்ட இருந்து அவர் வந்து பாகவதத்தை வந்து அவர் வந்து கேட்க அது பாகவதம் மூலம் தெரியறது என்ன அப்படின்னா அவருக்கு என்ன புரியுது அப்படின்னா இந்த ஜட இருக்கு, அதாவது இந்த ஜட பூமி, அதுல இருக்கக்கூடிய உயிர் வாழிகள், அதாவது அவுரியின் சேர்த்து உயிர் வாழிகள், இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா நம்மளுடைய முக்குணங்கள், இது மூணும் சேர்ந்துதான் நம்மளை வந்து ஆட்டி படைக்கிறது அப்படின்ற அந்த தத்துவத்தை வந்து அவருக்கு வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து விளக்குறார். ஸோ அதனால அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா அவர் என்னதான் வந்து பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் இந்த பிராமணர் பேர்ல வந்து பிராமணருக்கு எந்த உபதிரம் கொடுத்தாலும் பகவான் வந்து சொல்றாரு பிராமணர்களும் வேதங்களும் ஒண்ணு அப்படின்ற மாதிரி சில இடத்துல எல்லாம் வந்து சொல்றாரு. ஏன்னா அப்படின்னா அவங்க வந்து வேதத்தை வந்து நிறைய வந்து உச்சரிக்கிறதுனால அவங்க பேர்ல எந்த தப்பும் வந்து பழியும் வந்து பண்ணக்கூடாது, அவங்கள வந்து இன்சல்ட்டும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்துச்சு. அதனால்தான் அந்த ராஜாக்கள்லாம் அப்போது இருந்த மன்னர்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தகுந்த பிராமணர்களுக்கு வந்து தகுந்த மரியாதை வந்து கொடுப்பார்கள். இப்பெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இப்ப வந்து நம்ம வந்து மோர் ஆஃப் சூத்ரனா தான் வந்து இருந்திருக்காங்க. ஏன் நம்ம வந்து அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு போய் வந்து பிராமணர்கள்லாம் வந்து வேலைக்கு போய் சம்பளம் வாங்கி இது பண்ணாலே அது வந்து இதுதான். இந்த பிரபுபாதர் வந்து ஒரு சில இடத்துல எல்லாம் அவர் வந்து எதிர்க்காரு. தற்காலத்துல இந்த கலியுகத்துல வந்து பிராமணன் அப்படின்றது வந்து கிடையாது, எல்லாருமே வந்து சூத்திரர்கள் தான் அப்படின்றது. அடுத்தவனை நம்பி நம்ம வந்து பழப்பம் நடத்தணும் அப்படின்னா நம்ம வந்து அது யார் பண்ணுவாங்க அப்படின்னா இவர் தான் வந்து சூத்திரர்கள் தான் இந்த வந்து கடைநிலையாக இருக்கக்கூடியவர்கள். அவங்கதான் வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு அதுக்கு கூலியா வந்து சிலதெல்லாம் வந்து கொடுப்பாங்க இல்லையா. ஸோ அதை வச்சுன்னு தன்னுடைய ஃபேமிலியை ரன் பண்றவங்க தான் சூத்திரர்கள் அப்படின்றது. இங்க வந்து அதெல்லாம் வந்து அந்த வர்ணாசிரம தர்மத்தை வந்து கடைபிடிச்சோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வந்து வராது.
பிராமணர்கள் வந்து பிராமணருக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அதை மாத்திரம் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே வந்து நடக்காது அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. ஒரு இடத்துல ஒரு வர்ணாசிரம தர்மம் தப்பு பண்றதுனால பூலோகமே வந்து மாறுகின்றது அப்படின்றது தற்காலத்துல நம்ம வந்து ஒருத்தர் தான் இவங்கதான் வந்து பண்ணாங்க, அவங்கதான் வந்து பேஸ். அதனாலதான் ஏன் வந்து முகம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த முகம் வந்து விகாரம் ஆச்சு அப்படின்னா மொத்தமே வந்து யாருமே வந்து அந்த மற்ற உடம்பையே வந்து அவங்க வந்து சட்டை பண்ண மாட்டாங்க. அதனால பிராமணர்கள் வந்து அவங்க வந்து எதுக்காக அவங்க வந்து அவங்களுடைய டியூட்டில இருந்து வெளியில வந்தாங்க அப்படின்னு, எந்த பீரியட்ல வந்தாங்க அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ரொம்ப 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 இது முன்னாடியில இருந்தே இந்த மாதிரி அதாவது துவாபர யுகம் முடியும் போதே இந்த பிராமணர்கள்லாம் வந்து பல இந்த விஷயங்கள்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் அத அவர் வந்து சொல்றாரு. இப்ப வந்து பரீட்சித் மகாராஜ் வந்து நிறைய தப்பு பண்ணியிருக்காரு. எவ்வாறு இருந்தாலும் அவன் மீண்டும் பிறவி எடுக்க போவதில்லை. ஏன் பிறவி எடுக்க போறதில்லை அப்படின்னா, அவர் உட்கார்ந்து 7 நாள் வந்து எங்கேயுமே நகராம இது கூட சாப்பிடாம, சாப்பாடு கூட சாப்பிடாம, தண்ணியும் குடிக்காம அவர் வந்து பாகவதத்தை வந்து கேட்டுட்டு இருந்தார் இல்லையா. அதனால அவர் வந்து பிறவி வந்து எடுக்க போறதில்லையே. ஞானம் வந்து கிடைச்சிருக்காரு. பகவானுடைய ஞானம் வந்து அவர் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. தெரியும் போது அவர் பகவான் வந்து அவர் வந்து மீண்டும் மீண்டும் வந்து பிறவி எடுக்க வைப்பதில்லை. அவர் வந்து திருந்திடுறாரு இல்லையா. அதேதான் செகண்ட் சான்ஸ் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. யாருக்கு? அஜாமில. அதுதான் இங்க பகவான் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜட இயற்கை, பரமாத்மா, ஜீவாத்மா மற்றும் இவர்களுக்கு இடையிலான தொடர்பு வந்து பற்றி ஒருவர் வந்து தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். முக்தி அடைவதற்கு தகுதி பெற்று அவன் ஆன்மீக நிலைக்கு சூழ்நிலைக்கு திரும்புகின்றான் அப்படின்ட்டு இங்க பிரபுபாத் வந்து இங்கே அதுதான் வந்து கொடுத்து ஒன் அண்டர்ஸ்டாண்ட்ஸ் philosophy concerning material nature. நம்மளுடைய ஜட பூமினா என்ன, நம்ம வந்து உயிர் வாழினா என்ன, நம்ம இந்த முக்குணங்கள்னா என்ன, இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா விடுதலை அடையறதுக்கு ரொம்ப லகுவா இருக்கும் அப்படின்றது. நாலேஜ்ன்றது என்ன நாலேஜ் அப்படின்னா, நம்மளுக்கும் வந்து ஜீவாத்மாக்கும் பரமாத்மாக்கும் நாலேஜ், அந்த அந்த நாலேஜ் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து பகவான் கிட்ட நம்ம வந்து. அதனால்தான் வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க, மெடிடேட் பண்ணுங்க, இன்னர் அப்படின்றது சொல்லுவாங்க. மெடிடேட் பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கும் பகவானுக்கும் உள்ள ரிலேஷன் சம்பந்தா வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ஆழமா வந்து புரியும். ஸோ அதனால்தான் இங்க வந்து கொடுத்துருக்கு, வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் நாலேஜ். ஏன் இந்த எதுக்காக பகவானை பத்தியான நாலேஜ் வந்து to understand how the living entity has fallen into this material world in a precarious condition. ஒண்ணுமே இல்லை, எதுவும் இல்லை, நான் அனுபவிக்கணும், நான் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆத்மா நினைச்சா தமால் அவர் வந்து ஜடபூமிக்கு விட்டது. அதுதான் வந்து சொல்றாரு. அந்த யார் காரணம் அப்படின்னா, பகவான் வந்து காரணம் கிடையாது. நான் என்னோட பிறப்புக்கு வந்து பகவான் வந்து காரணம், நானே தான் நான் காரணம் அப்படின்ட்டு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்றார். So how to understand how to understand our position, நம்மளோட பொசிஷன் எப்படி வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது அப்படின்றது கேட்குது. ஸோ நாம இப்ப என்ன பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரிதான் அடுத்த ஜென்மா இருக்கும் அப்படின்றது நம்ம வந்து, அதுதான் வந்து பொசிஷன், நம்மளோட ஸ்டேட்டஸ் வந்து அதுதான். 25. हरे कृष्ण माताजी। ध्यानेनात्मनि पश्यन्ति केचित् आत्मानं आत्मना अन्ये सांख्येन योगेन कर्मयोगेन चापरे। हरे कृष्ण। தியானம் பத்தி வந்து சொல்றாங்க. தியானம், அப்புறம் வந்து ஞானம், அது அப்புறம் வந்து இந்த சாங்கிய யோகம், கர்ம யோகம், இதை பத்தி வந்து இங்க வந்து சொல்றாங்க. இதுதான் வந்து இந்த 13ல இருந்து 18 வரைக்குமே வந்து நம்ம ஞான யோகத்தை தான் வந்து சொல்றது. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தினாலும் வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றார். நம்ம வந்து ஏதாவது ஒரு நம்ம ஒரு காரியம் பண்ணிட்டு அதுக்கு உண்டான பலனை நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா திருப்பி இந்த ஜடபூமியில இருந்து பிறக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து அந்த ரிசல்ட் வந்து என்ன அப்படின்றது நம்ம வந்து அதுலயே வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். நான் பண்ணினேன், நான் சமைச்சேன், அவங்களுக்கு பிடிச்சிருக்கா,
ஒண்ணுமே சொல்லலையே, பிடிச்சிருக்கா அப்படின்னு நம்ம கேட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, பலனே இருந்துருங்க. சாப்பிட்டாங்களா, முடிஞ்சது, அவ்வளவுதான். எந்த என் உடம்புக்கு எதுவும் வரலையா, குட், பகவான் இன்னைக்கு நம்மளை காப்பாத்தினார் அப்படின்னு நம்ம வந்து அந்த இதுலதான் போடணுடைய பலனை வந்து எதிர்பார்க்காமல் செயல்படுவது காண்பி. ஒரு ஆன்ம உணர்வில் மனிதனுடைய ஆர்வத்தின் அடிப்படையில் கட்டுண்ட ஆத்மாக்களை வந்து 2 வகையாக வந்து பிரிக்கலாம் அப்படின்ட்டு வந்து ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா நாத்திகர்கள், கடவுளை பற்றி எதையும் அசாத்தியம் என்று கருதுடைய தொன்று தொட்டுள்ள கொள்கையில் சந்தேகம் முடியாது, அதாவது ஸ்கெப்டிக்ஸ் சொல்லுவாங்க, எதுக்கெடுத்தாலும் வந்து சந்தேகம் ஆகியோர் ஆன்மீக அறிவில் வெகு தொலைவில் வந்து உள்ளனர். ஆனால் இதர பிரிவை சார்ந்தவர்கள் ஆன்மீக வாழ்வை புரிந்து கொள்வதில் நம்பிக்கையுடன், ஒண்ணு வந்து நாத்திகவாதிகள், இன்னொன்னு வந்து ஆஸ்திகவாதிகள் அப்படின்ட்டு வந்து one who is believer and believes in God and non-believers. இது ரெண்டு பேர் தான் வந்து இருந்திருக்காங்க. பகவானை வந்து புரிந்து கொண்டவர்கள் பகவானை நோக்கி அவங்க வந்து பயணிப்பார்கள். நாத்திகவாதிகள் திருப்பி வந்து ஜடபூமியில பிறந்து திருப்பியும் வந்து அவங்க என்னைக்கு அந்த ஞானம் வருதோ அப்பதான் வந்து பகவானை சென்றடைவதற்கான ஞானமும் வந்து அவங்களால கத்துக்க முடியும் அப்படின்று சில பேர் நிறைய வந்து கேட்பாங்க. இப்போ ஒரு கிளாஸ்ல அப்படிதான் சைத்தன்ய சரிதாமிரத்துல வந்து கிளாஸ்ல வந்து கேட்டிருந்தோம், ஏன் அப்படியாது, ஏன் அப்படியாது, இதுக்கு காரணமே நாம தான். ஏன் அப்படியாது அப்படின்னா அது காரணம் சில சமயம் வந்து ஏற்பாடு வந்து பகவானாலையும் பண்ணப்படுது. நம்மெல்லாம் வந்து பகவான் ஏற்பாடுல பண்ணக்கூடியவர்கள் வந்து கிடையாது. ஏற்பட்ட வந்து பக்தர்கள் வந்து நம்ம வந்து கிடையாது. எல்லாம் இப்பதான் வந்து இப்பதான் வந்து கரு வந்து வந்திருக்கு. கரு உருவாகி அந்த குழந்தையா வந்து அந்த குழந்தை வந்து நல்லா வந்து பிரேம பக்தியில வர்றதுக்கு நாளாகும். ஆனா நம்ம இந்த கருவுல இருக்கும்போதே நம்ம பகவானை வந்து இடைவிடாத நினைக்க வேண்டும். அதுதான் நம்ம வந்து பகவானை வந்து வேண்டிக்கலாம் அப்படின்றது இந்த ஸ்லோகமே வந்து அதை பத்தி தான் வந்துச்சு. பரமாத்மாவை எப்படி எல்லாம் நம்ம வழிபடும், ஞானத்தினாலும் ஞானத்தினாலும். நம்ம 12வது அத்தியாயத்துல பார்த்தோம் பக்தி வந்து எப்படி செலுத்துறது அப்படின்னா, எதர் யூ டு தியானம், பகவானை வந்து அருவ பிரம்மனை நோக்கி தியானம் பண்ண, அப்படி இல்லைன்னா ஞானம் பகவானை பத்தியான ஞானத்தை கொடுக்கும். இல்லை அப்படின்னா நீ ஏதாவது எந்த ஒரு காரியத்தை பண்ணாலும் அதுக்கு வந்து பலனை எதிர்பார்க்காத நீ வந்து பண்ண வேண்டும், நிஷ்காம கர்மயோகமா நீ வந்து பண்ண வேண்டும் அப்படின்ட்டு இந்த ஸ்லோகம் எல்லாம் வந்து understanding various type of yoga. Lord explains 2 classes of condition souls. இந்த விதமான condition souls. ஒண்ணு வந்து ஏத்தியஸ்ட், அக்னோசிஸ், ஸ்கெப்டிக்ஸ். அதான் வந்து நாத்திகவாதிகள். அப்புறம் வந்து இன்னொருத்தர் வந்து ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்றது. ஃபெய்த்ஃபுல் இன் ஸ்பிரிச்சுவல் லைஃப் யாரெல்லாம் அப்படின்னா, நம்ம இன்னும் ஃபெய்த்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா தியானம் பண்ணணும். தியானம் பண்ணும்போது நம்ம வந்து பகவான் மூலமா நம்ம வந்து நம்மளுக்கு வந்து அருள் வந்து வருகிறது. ஏன் அப்படின்னா அது வந்து மெடிடேஷன் பண்ணணும், சூப்பர் சோல்ல தான் நம்ம மெடிடேட் பண்ணணும். இதுதான் வந்து பிரம்ம ஞானம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அடுத்தது வந்து சாங்கிய யோகம். சாங்கிய யோகம் அடுத்த இதுவே வந்து சாங்கிய யோகம் தான் வந்து சொல்லப்படுது. அடுத்த ஸ்லோகம் சாங்கிய யோகம் goes through the cultivation of knowledge. எப்படி வந்து நம்ம வந்து நம்மளுடைய அறிவை எப்படி வந்து விருத்தி பண்ணிக்கணும். கர்மயோகம் அப்படின்னும் போது இந்த நம்ம கர்மயோகம்ன்றது பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடியதா வந்து கர்மயோகம். செயலை செய்து பலனை எதிர்பார்க்கணும். இப்ப அர்ஜுனர் வந்து சொல்றாங்க இல்லையா, கர்மயோகமா கர்ம காண்டாமா ஞான யோகமா அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது பகவான் வந்து சொல்றாரு, கர்மாவை பண்ணின அப்படின்னா இதெல்லாம் நீ எதிர்பார்ப்பார். இல்ல நிஷ்காம யோகமா வந்து பண்ணினேன் அப்படின்னா அந்த ரிசல்ட்டை வந்து எங்கிட்ட விட்டுட்ட. நீ கர்மயோகமாவும் பண்ணலாம், ஆனா ரிசல்ட்டை வந்து எங்கிட்ட விட்டுட்ட. நான் வந்து கிருஷ்ணா நான் உனக்காக நான் வந்து இந்த போரை வந்து ஃபைட் பண்றேன் நானு, அதுல நல்லது வருதோ கெட்டது வருது எல்லாமே உனக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீ எனக்கு சமர்ப்பிச்சுட்ட அப்படின்னா உனக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படின்னு சொல்றாரு. நாம வந்து நிறைய பேர் நம்ம என்ன பண்றோம், இது சின்னதா சமைச்சா கூட என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து சரியா வரல அப்படின்னா, என்ன பகவானே இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு நம்ம வந்து கேட்போம் மொழிய. இந்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பகவானே இதை நான் உனக்கு சமைக்கிறேன், உனக்கு என்ன மாதிரி டேஸ்ட் வேணுமோ அதை நீ வந்து எனக்கு வந்து சொல்லு, நான் பண்றேன் அப்படின்ட்டு வந்து சொன்னோம் அப்படின்னா பகவான் வந்து அந்த இடத்துல வந்து நம்மள தப்பே பண்ணக்கூடாது. அவருக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அவர்கிட்ட வந்து கேட்கிறோம் இல்லையா, அதனால அவருக்கு இப்போ எப்படி நம்ம குழந்தை வந்து அம்மா கிட்ட கேட்டு பண்ணும்போது அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதே மாதிரிதான். So devotees of the Lord are best situated in spiritual understanding.
because they know that beyond the material nature are the spiritual world, others expansion of your supreme personality of God. Devotees, அதாவது பக்தர்களுக்கு தான் வந்து பகவானை பத்தியான புரிதல் வந்து இருக்கும். மற்றவங்களுக்கு ஏன் அப்படின்னா இந்த ஜடபூமி தான் வந்து நம்ம இருக்க வேண்டிய இடம் அப்படின்றத நினைக்கவே மாட்டாங்க. நம்மளுக்குன்னு ஒரு ஆன்மீக பூமி நம்மளுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு அங்கதான் வந்து பகவானுடைய விரிவாக்கம் எல்லாமே நம்ம வந்து பார்க்க முடியும். அதுதான் வந்து நம்மளுடைய வீடு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வந்து பக்தர்கள் அப்படின்ட்டு. So 26. हरे कृष्ण माताजी படிக்கிறேன். अन्यत्वेवम् अजानान्तः सृष्ट्वान् यभ्य उपासते तेऽपि चादितरन्त्येव मृत्युं श्रुति पारायणः. हरे कृष्ण. ஸ்ருதினாலே அப்படி கேட்கறது ஸ்ருதி பாராயணம் அப்படின்னால சிரவணம், இது கேட்கிறோம் நிறைய. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதல் கடவுளை பற்றிய கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்கி. இங்க வந்து தாயார் இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தேவகுதி இவங்களுடைய அப்பா, கபிலர் முனியோட அப்பா. கபிலர் வந்து பகவானுடைய ஒரு அம்சம் அப்படின்ட்டு இருந்துச்சு. தன்னுடைய அம்மாவான தேவகுதிக்கு அவர் வந்து அந்த சாங்கிய பிலாசபி பத்தி வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து முழுக்க வந்து ஃபேமிலி இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால பகவானை பத்தியான நாலேஜ் வந்து அவங்களுக்கு வந்து ஜாஸ்தி இல்லாதனால அதான் கபிலர் வந்து சொல்றாரு. அவங்களுக்கு வந்து 8 வந்து பெண் பிள்ளைகள். யாருக்கு? இவங்க தேவகுதிக்கு. அப்படி இருந்தும் வந்து பகவான் கிட்ட வந்து வேண்டுறாங்க, எனக்கு ஒரு பையன் நீ கொடுக்க மாட்டியா, எங்களை நீ கரை சேர்க்க மாட்டியா அப்படின்ட்டு வந்து கேட்கிறாங்க. அப்ப வந்து பகவானே நீயே வந்து பறக்கிறது அப்படின்ட்டு வந்து பகவானே வந்து பறக்கிறாரு, கபிலரா வந்து பறக்கிறாரு. அப்போ அந்த சாங்கிய பிலாசபியை வந்து தன்னுடைய அம்மாக்கு வந்து சொல்றாரு. அது சொல்றது என்ன அப்படின்னா, இவ்வளவு வந்து இருந்தும் நீ வந்து இன்னும் வந்து ஆசைப்படுகின்றாயே, அதுதான் வந்து வியப்பா இருக்கு அப்படின்ட்டு வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து எது வந்து இந்த இது அனாட்டமி பத்தி வந்து கூறுது. இவரு வந்து 3வது காண்டத்துல கடைசி ஐ திங்க் 30வது சாப்டர்னு நினைக்கிறேன். 3rd canto 30வது சாப்டர்ல இருந்து இவர் வந்து இந்த இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. ஒரு அம்மா வயிற்றுல குழந்தை எப்படி உருவாருது, அது எப்படி வந்து ஒரு மாசத்தோட டெவலப்மெண்ட் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து அவருக்கு சொல்றதே என்ன அப்படின்னா, அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த எல்பிஜி சொல்றோம் இல்லையா, நம்ம எல்பிஜி பெட்ரோலியம் கேஸ் நம்மளுக்கு எப்படி இதுல வருது, அடுப்புல வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கண்டுபிடிச்சதே வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவான் தான் அப்படின்னு. எப்படி அப்படின்னா, அம்மா உடம்புல வந்து அம்மா வந்து சாப்பிட என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குழந்தைக்கு வந்து சாப்பாடு போகணும். நம்ம அம்மா ரசம் குழம்பு சாப்பிட்டான்னா அந்த குழந்தைக்கு வந்து ரசம் குழம்பா வந்து போகும். இதுவா எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணி அதை வந்து மூச்சு காற்றா வந்து அந்த பைப் வழியா வந்து பகவான் வந்து குழந்தைக்கு வந்து அனுப்புவார். இந்த குழந்தை வந்து அதை வச்சுதான் வந்து அந்த குழந்தைய வந்து உயிர். அதனால்தான் அந்த தொப்புள் கொடி அறுத்த உடனே குழந்தை வந்து நார்மலா ரொம்ப இதுவா சொல்லணும் அப்படின்னா, மெடிக்கலி சொல்லணும் அப்படின்னா, அந்த குழந்தை வந்து உயிரற்ற ஜடம் அப்படின்னுதான். அந்த ஏன் அப்படின்னா, அந்த அம்மாக்கும் குழந்தைக்கும் இருக்கக்கூடிய அந்த பந்தமான உயிர் காற்று வந்து அம்மா கிட்ட நிறுத்தப்பட்டது. உயிர் காற்று நிறுத்தப்பட்டாச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஜடம் தான். ஸோ அந்த குழந்தைய வந்து மறுபடியும் வந்து பகவானுடைய அருள்னால அந்த குழந்தை இந்த பூமிக்கு வந்துட்டு உன்னோட காற்று அவ்வளவுதான், நீ வந்து இனிமேந்து இந்த உன்னை சுத்தி இருக்கக்கூடிய காற்றை நீ சுவாசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த தொப்புள் கொடி இருக்கும் போதே என்ன பண்ணுவாங்க, அவங்க என்ன இந்த தலைகீழா நிக்க வைப்பாங்க. தலைகீழா வந்து பிடிச்சுப்பாங்க குழந்தைய. பிடிச்சிட்டு அந்த குழந்தை அழகான்னு பார்ப்பாங்க. அழல அப்படின்னா பட்டுன்னு முதுகுல ஒரு அடி அடிப்பாங்க. அந்த குழந்தை வந்து அழ ஆரம்பிக்கும். அழது அப்படின்னாலே மூச்சு சுவாசிக்கிறது அப்படின்றது அர்த்தமா இருக்கு. அதனாலதான் இந்த பூமியில வரத்துக்கும் போதே அந்த குழந்தை வந்து அழுதுண்டே வருது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க இல்லையா. அதுதான் வந்து சொல்றாங்க, அந்த மூச்சு காற்றுக்காக அந்த குழந்தை வந்து வருது அழகு அப்படின்றது. இது வந்து கபிலர் வந்து 3வது பாகவதத்துல 3வது கேண்டோல 30வது சாப்டர்ல வந்து இதை பத்தி வந்து விளக்கமா வந்து 31, 32 கடைசி 4 வரைக்கும் அவர் வந்து இந்த குழந்தை பிறப்பு பற்றி தான் வந்து
இந்த ஞானம்ன்றது ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்மளுடைய அம்மாவுக்கு வந்து இந்த ஞானம், பகவானை பத்தியான ஞானம் இல்லை அப்படின்னு இருக்கிறதுனாலதான் அவங்க என்ன அப்படின்னா திரும்பி திரும்பி குழந்தை அப்படின்றது தான் அவங்க வந்து பார்த்துக்கணும். பகவான்கள் அடுத்த ஜென்மால நம்ம வந்து பகவான் இங்க இருக்கக்கூடாது, பகவான் கிட்ட போனோம் அப்படின்ற ஞானம் தெரியலையே அப்படின்றதுக்காக தன்னோட அம்மா உட்கார வச்சு அந்த ஞானத்தை வந்து கொடுக்குறாரு. ஆத்ம ஞானத்தை பத்தி, ஆன்மீக ஞானத்தை பத்தி வந்து தன்னுடைய அம்மா கொடுத்து கொடுக்குறாரு. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணினதுனால அவங்க வந்து அடுத்து பகவானுடைய இதுல திருவடியில போய் சேர்றாங்க அப்படின்னு. ஸோ இந்த 26 ஸ்லோகத்தை வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து, அதாவது தன்னுடைய பயனிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவர் வந்து வழிபட தொடங்குகின்றார். அவர் அதிகாரிகளிலிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பினை வழியினை கடந்து செல்கின்றனர். ஸோ யார் வந்து சொல்றாங்களோ அவங்களும் சரி, யார் வந்து கேட்கிறாங்களோ அவங்களும் வந்து இந்த பிறப்பு இறப்பு அதை வந்து கடந்து செல்கின்றனர் அப்படின்னு வந்து பகவானை பத்தி அந்த ஞானம் சொல்லும் போது தெரியும் போது நம்ம வந்து பிறப்பு இறப்புல இருந்து நம்ம விடுதலையாகி லிபரேஷன் வந்து கிடைக்கிறது அப்படின்ட்டு கபிலமுனி வந்து சொல்றாரு. இந்த ஸ்லோகம் வந்து குறிப்பா எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா நவீன சமுதாயத்திற்கு மிகவும் ஏற்றது. ஏனெனில் நவீன சமுதாயத்தில் ஆன்மீக விஷயங்கள் பற்றிய கல்வி எங்கும் என்று இல்லை. மக்களில் சில நாத்திகர்களாக, இறைவனை பற்றி அறிவது அசாத்தியம் என்று எண்ணுபவர்களாக அல்லது தத்துவவாதிகளாக கூட கூறலாம். ஆனால் உண்மையில் தத்துவத்தை பற்றிய எந்த அறிவும் அவர்களிடம் வந்து இல்லை. சாதாரண மனிதனை பொறுத்தவரையில் அவன் நல்ல ஆத்மாவாக இருந்தால் செவியுறுதல் எனும் இது வழிமுறையினை மூலம் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு அவனுக்கு வந்து உண்டு. இப்ப மனுஷனா வந்து அவனுக்கு மாத்திரம் வந்து நல்லவனா வந்து பறந்தாச்சு அப்படின்னா அவன் வந்து எங்கேயாவது வந்து இந்த ராமாயணம் பத்தி மகாபாரதம் பத்தி எல்லாம் வந்து சொல்லும் போது அந்த இடத்துல உட்கார்ந்து அவன் வந்து பகவானை பத்தி கேட்கும் போது அவன் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. முன்ன காலத்துல எல்லாம் அது வந்து கண்டிப்பா வந்து இருந்தது. பகவானை பத்தியான நாலேஜ் வந்து எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. கதா காலட்சேபம்னு ஒண்ணு நடக்கும். அப்புறம் வந்து இந்த டிஸ்கோர்சஸ், அதாவது ராமாயண கதை மகாபாரத கதையெல்லாம் வந்து நிறைய இடத்துல வந்து அங்கங்க வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. அதனால அப்போ எல்லாம் டிவி இல்லாதனால எல்லாரும் போய் அதை உட்காந்து வந்து கேட்டு மாறினவங்க இந்த பிறப்பு இறப்பு அந்த இதுல இருந்து வந்து விடுதலையாகி மாறாதவர்கள் மீண்டும் மீண்டும் வந்து பிறக்கின்றார்கள் அப்படின்னுதான் இங்க வந்து சொல்றாங்க. நவீன உலகில் கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்த பகவான் சைத்தன்யர் கேட்பதற்கு மிகவும் முக்கியத்துவம் வந்து கொடுத்தார். கேட்பது, அதாவது சிரவணத்துக்கு முக்கியத்துவம். நீ என்ன பண்றியோ எது பண்றியோ சிரவணம் பண்ணு, நிறைய வந்து கேளு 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 அப்படின்ட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா சைத்தன்ய அவரோட உபதேசப்படி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. அந்த தெய்வீக சப்தத்தை வந்து எப்போதுமே நீ வந்து கேட்க வேண்டும். நம்ம உச்சரிக்கும் போது நாம தான் ஃபர்ஸ்ட் கேட்கணும். நம்ம உச்சரிக்கிறோம் இல்லையா, அப்ப கேட்கும் போது நம்மளுக்கு வந்து நம்ம சரியா சொல்றோமா தப்பா சொல்றோமா அப்படின்றது நம்மளுக்கு வந்து புரியும். அதை விட்டுட்டு நம்ம வந்து சொல்லிட்டே இருப்போம், ஆனா எங்கேயும் பார்த்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன சொன்னோம்னு தெரியாது. சில சமயம் பீடோ கூட வந்து ஸ்கிப் பண்ணிடுவோம். தன்னை உணர்ந்த ஆத்மாக்களிலிருந்து கேட்டறிவதற்கான நல்ல வாய்ப்பை எல்லா மனிதர்களும் பயன்படுத்தி கொண்டு படிப்படியாக அனைத்தும் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சோ அதனால்தான் வந்து சொல்றது அரிது மானிடராய் பிறத்தல் அருது அப்படின்ட்டு வந்து சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம தவறி விழுந்தா கூட திருப்பி வந்து எழுந்து நம்ம வந்து பகவானை பத்தியான ஞானம் நம்ம வளர்ந்தது அப்படின்னா நம்ம லிபரேஷன் அடையறதுக்கு ரொம்பவே வந்து லகுவாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து ஒரு சாதாரண மனிதன் பெரும்பாலும் தத்துவவாதிகளை போன்று திறந்தனுடையவனாக இல்லாமல் இருந்தாலும் அங்கீகரிக்கப்பட்ட நபரிடமிருந்து நம்பிக்கையுடன் செவியுறுதல் அவனுக்கு உதவியாக அமையும். அதன் மூலம் அவன் ஜட வாழ்வினை தாண்டி முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்ல முடியும் அப்படின்ட்டு இந்த 26 ஸ்லோகத்துக்கு 6:10 தான். ஹரே கிருஷ்ணா. என்ன மாதாஜி 10 ஆறுதா டைம்? ஆமா ஆமா மாதாஜி 6:10. முடிச்சிடலாம். உங்களுக்கு எதுவும் அடுத்த ப்ரோக்ராம் இல்லாம? இல்ல, எனக்கு வந்து ப்ரோக்ராம் எதுவும் இல்ல. நீ எவ்வளவு 8 ஸ்லோகம் இருக்கா? ஆமா, முடிக்க முடியாது. 8 ஸ்லோகம் வந்து முடிக்கிறது. ஆனா ஒரு ஸ்லோகம் வேணா பார்க்கலாம். 27 பார்க்கலாம். ஞான சக்ஷுஷா, அதாவது விஷன் வேணும்.
one who can see super soul, living entities and material nature in their proper perspective sees through what? படிக்கிற மாதாஜி. யாவத் சஞ்சாயதே கிஞ்சித் சத்வம் வர ஜங்கமம் க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞசம் யோகா தத் வித்தி பரதர்ஷப. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்தாவர ஜங்கமம், அதாவது அசைவன அசையாதவை அப்படின்றது சொல்றாங்க. பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவை எல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும் அப்படின்ட்டு வந்து இது எல்லாமே வந்து ப்ரொடக்ஷன் பை தி மெட்டீரியல் நேச்சர். அது யூனியன் ஆஃப் புருஷா அண்ட் பிரகிருத்தினாலதான் இதெல்லாமே வந்து உருவாயிருக்கு அப்படின்றது சொல்லுவோம். என்னெல்லாம் நம்ம உலகத்துல என்னெல்லாம் பார்க்கின்றோமோ அது அத்தமே வந்து யூனியன் ஆஃப் பிரகிருதி அண்ட் புருஷா தான். சோ இந்த ஸ்லோகத்தில் ஜட இயற்கையும் உயிர் வழியும் விளக்கப்பட்டுள்ளன. இவை இரண்டும் பிரபஞ்சம் படைக்கப்படுவதற்கு முன்பிலிருந்தே இருக்கின்றன. என்னவெல்லாம் படைக்கப்படுகின்றனோ அவை எல்லாம் உயிர் வாழியும் ஜட இயற்கையின் கலந்த கலவையே ஆகும். மரங்கள், மலைகள், குன்றுகள் என பல்வேறு அசையாத தோற்றங்கள் உள்ளன, அசையும் தோற்றங்களும் உள்ளன. ஆனால் அவை அனைத்தும் உயர்ந்த இயற்கையான உயிர் வாழியும் ஜட இயற்கையும் கலந்த கலவையாகும். உயிர் வாழியும் ஜட இயற்கையும் கலந்த கலவையாகும். இந்த உயர் இயற்கையான உயிர் வாழியின் தொடர்பின்றி எதுவுமே வந்து வளரவே வளராது. பகவானுடைய தான் வந்து குந்தி டீச்சிங்ஸ் ஆஃப் குந்தியில வந்து சொல்லுவாங்க. அவங்க இந்த உலகத்துல இயங்கக்கூடிய அத்தனையும் வந்து பகவானுடைய ஸ்பரிசம் இல்லாம எதுவுமே வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதாவது பகவான் அப்படின்னால உயர்ந்த சக்தி, சுப்பீரியர் எனர்ஜி. அவருடைய ஸ்பரிசம் இல்லாம, அவருடைய தொடுதல் இல்லாம எதுவுமே வந்து இயங்கவும் இயங்காது, உற்பத்தியும் ஆகாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எல்லா இடத்துலயும் நீங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணு வந்து உயர்ந்த சக்தி இருக்கும், ஒண்ணு வந்து தாழ்ந்த சக்தி இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, அமெரிக்கா நாடு, அந்த அமெரிக்கா நாடு வந்து முன்னாடி வந்து இவங்களால கலோனியலிசம் வந்து இருந்தது. ஸோ அந்த நாட்டுல வந்து அவ்வளவு வளமை வந்து இது கிடையாது. என்ன சொல்றது, அவங்க வந்து தாழ்ந்த சக்தியாக இருந்தார்கள். உயர்ந்த சக்தியான இந்த யூரோப்பியன்ஸ் வந்து போனாங்க, போய் எல்லா இடத்துலயும் வந்து ஆக்கிரமிச்சதுனால அவங்க வந்து டெவலப்மெண்ட் வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. என்னென்ன டெவலப்மெண்ட் அப்படின்னா, பில்டிங்ஸ் வந்து, அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து ஃபேக்டரிஸ், இந்த இதெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சோடனே. ஸோ அதனால்தான் அவர் வந்து பரோபாதரும் வந்து விளக்கம் வந்து கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, எந்தெந்த இடம்லாம் வந்து கம்மியா இருக்கோ அந்த இடத்துல வந்து உயர்ந்த சக்தி இன்னும் வந்து அந்த ஸ்பரிசம் வந்து வரல. ஸோ எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து நல்ல வளர்ந்த நாடுகளாக இருக்கின்றதோ அந்த இடத்துல எல்லாம் வந்து உயர் சக்தி வந்து ஸ்பரிசம் வச்சதுனாலதான் அந்த நாடுகள்லாம் வந்து ஹையர் பொசிஷன்ல வந்து இருக்கு அப்படின்ட்டு வந்து. இப்ப இது கூட வந்து அப்படிதான். ஏன்னா ஆஸ்திரேலியா அதெல்லாம் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நிறைய வந்து அது இப்போ நியூலி ஃபவுண்ட் கான்டினென்ட். 14th century அதுக்கெல்லாம் முன்னாடி வந்து கண்டுபிடிக்கப்பட்ட கான்டினென்ட். அந்த கான்டினென்ட் வந்து நம்ம பார்வைக்கு வந்து ரொம்ப லேட்டா தான் வந்து வந்தது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸோ அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரிஜினலா இன்ஹாபிட்டன்ஸ் வந்து இருந்திருக்காங்க. எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய பூர்வீகம் வந்து இருந்திருந்தா இருக்கும். அதே மாதிரி இந்த ஜடபூமி வந்து தோன்றும் போதே இந்த மரங்கள் இதெல்லாமே இருந்தது. ஏன் அதெல்லாம் வந்து இருந்தது, நாம மாத்திரம் ஏன் இல்லை அப்படின்னா, இது எல்லாமே வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் ஸ்பிரிச்சுவல். அதனாலதான் நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து மூலிகைகள் வந்து நிறைய கிடைச்சது. எதனால அப்படின்னா, அது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல இருக்கக்கூடிய அந்த விதைகள் தான் இங்க வந்து விழுந்திருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த மூலிகைகள்லாம் வந்து நிறைய வந்து யூனியன் ஆஃப் பிரகிருதி அண்ட் புருஷான் இருக்கிறதுனால, புருஷா அப்படின்றவர் வந்து அந்த உயர்தர சக்தி. இந்த உயர்தர சக்தி வந்து உயர்தர பொருட்கள் வந்து உற்பத்தி ஆகும் அப்படின்ட்டு வந்து. அதனால்தான் நிறைய வந்து நெல்லி மரம் இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா, நெல்லி மரமே வந்து ஒரு அமுதம் வந்து பார்க்கடல் கடைஞ்சு அமுதம் வந்து இது பண்ணும்போது கீழே விழுந்ததுனால அந்த இடத்துல வந்து நெல்லி மரம் வந்து முளைச்சிருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனாலதான் அது வந்து இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப உகந்தது அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன்னா இட் இஸ் a very natural source of all the vitamins and minerals அப்படின்ட்டு வந்து. ஏன் அப்படின்னா அது இதுல இருந்து வந்து விழுந்தது அப்படின்றது.
அதே மாதிரி வந்து சொல்லுவாங்க மாதாஜி, காயக்கல்பம் சொல்லுவாங்க. அதுல வந்து நெல்லிக்காய் தான் ரொம்ப முக்கியமானது. ஆமா ஆமா. அதே மாதிரி வந்து இவங்க இல்ல அசுரர்கள் 2 பேர் வந்து உட்காந்துருவாங்களே, தேவர்களுக்கு எல்லாம் பரிமாறும் போது, அமுதம் படைக்கும் போது அவங்க 2 பேர் வந்து உட்காந்துருவாங்க. ராகு கேத்து. ஆமா, ராகு கேத்து வந்து உட்காந்துருவாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க வந்து அப்புறம் அந்த ஐடென்டிஃபை பண்ணும்போது அவங்கள வந்து தலை வெட்டுறாங்க இல்லையா, அந்த தலை வந்து வெட்டிடுறாங்க. ஏன்னா தப்பா வந்து உட்காந்துக்கிறாங்க இல்லையா, சீட் பண்ணிட்டு உட்காடுறாங்கன்றதுனால தலையை வெட்டிடுறாங்க. தலையை வெட்டி அந்த இது கிடைக்கிறது இல்லையா, அந்த ரத்தம் வந்து விழுந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுதான் வந்து தெரியல, எனக்கு என்னன்றது தெரியல, எனக்கு நான் சொல்லி வந்து கேள்விப்பட்டிருக்காங்க. அதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனியன் அண்ட் கார்லிக் அப்படின்ட்டு வந்து அதனாலதான் அதுக்கு வந்து இந்த குணம் வந்து நிறைய இருக்கும், தாமசிக் குணம் வந்து நிறைய இருக்கும். சோ இந்த 27வது ஸ்லோகத்துல அதுதான் இங்க வந்து சொல்லுங்க. ஜட இயற்கையும் இரண்டுமே வந்து பிரபஞ்சம் படைவதற்கு முன்பில் இருந்தே வந்து என்னவெல்லாம் படைக்கப்படுகின்றனவோ அவை எல்லாம் உயிர் வழியும் ஜடவோடு இயற்கையும் வந்து கலந்த கலவையே ஆகும். மரங்கள், மலைகள், குன்றுகள் இது எல்லாமே வந்து முன்னாடியே வந்து உயிர் வழிதான் கொஞ்சம் வந்து இது பகவான் இவர்னால படைக்கப்பட ஆரம்பிக்கும், பிரம்மாவால வந்து படைக்க. ஜட இயற்கை அவரால் சிருஷ்டி செய்யப்படுகின்றது. இத்தகு ஜட இயற்கையில் உயர்ந்த இயற்கை வைக்கப்படுகின்றது. இவ்வாறாக எல்லா செயல்களும் தோற்றங்களும் உண்டாகின்றன. இந்த பகவானுடைய டச் இல்லாம எதுவுமே வந்து நடக்காது அப்படின்றத இந்த இடத்துல வந்து சுட்டிக்க. இதேதான் வந்து குந்தி பிரேயர்ஸ்ல கூட இதுல வந்து பாகவதத்துல வந்து 1வது கேண்டோல 8வது அத்தியாயத்துல குந்தியை பத்தி வந்து விளக்குறாங்க. அவங்களுடைய டீச்சிங்ஸ் பத்தி சொல்லும் போது அவங்களும் இதுதான் வந்து சொல்லுவாங்க. எல்லாமே வந்து பகவானுடைய ஸ்பரிசம் இல்லாம எதுவுமே வந்து இந்த உலோகத்துல வந்து கிடையவே கிடையாது அப்படின்னு வந்து. இதோட நம்ம கல்ப கிருபா சிந்தே வைஷ்ணவேபியோ நமோ நமः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த அதிக மாசத்துக்கு நீங்க அந்த ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. அந்த ஸ்லோகம் எல்லாம் ஐ திங்க் இவங்க காயத்ரி வந்து அமைச்சிருந்தாங்க, அகல்யா வந்து இது அமைச்சிருந்தாங்க பிடிஎஃப், ரொம்ப நல்லா இருந்தது. அதிக் மாசம் நான் இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன் மாதாஜி. அந்த பிரபுஜி ஃபாலோ பண்றேன், நித்யானந்த சரண் தாஸ். ஓகே, நல்ல நல்ல இதுவா அந்த இதெல்லாம் வந்து தினமே வந்து படிக்கணும். இந்த நம்ம விளக்கேற்றோம் இல்லையா, நெய் விளக்கு ஏற்றும் போது ஸ்லோகம் வந்து கோவர்தன தரம் ஸ்லோகம் வந்து 33 தரம் போட்டிருக்கேன். 33 தரம் போட்டிருக்கு. இல்ல அது வந்து அதான் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி வந்து சொல்லுவாங்க. இதுல எல்லாம் வரும் இல்ல, வாட்ஸ்அப்ல எல்லாம் எல்லாருக்கும் அனுப்ப வேண்டும், அனுப்பவில்லை என்றால் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இதை வந்து சொல்லுவாங்க. நம்ம வந்து பகவான் என்னைக்குமே வந்து கெடுதல் நம்மளுக்கு வந்து நினைக்கிறோம்.